ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திருப்பூர் சமையல் தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப் ரெசிபி தாங்க. டொமேட்டோ சூப் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே அருமையாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக எல்லோருக்கும் செய்து கொடுங்க, குழந்தைகளும் விரும்பி குடிப்பாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட் இப்படி ரெண்டு சைடு இந்த சைடு கட் பண்ணிவிட்டு, கேரட் வந்து ஆப்ஷனலுங்க, வேணும்னா போடலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இருந்தால் போடுங்க. நான் ஒரு கேரட்டில் ஹாஃப் சைஸ் மட்டும்தான் போடுறேனுங்க. ஏன்னா நான் வந்து தக்காளி வந்து 4 தான் எடுத்துருக்குறேன். அதனால் ஒரு கேரட்டில் ஹாஃப் சைஸ் மட்டும். நீங்கள் எவ்வளோ தக்காளி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கேரட்டு ஒன்றோ ஒரு பாதியோ போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்குங்க. அடுத்து தக்காளி வந்து 4 கட் பண்ணிக்கலாங்க. மேலே இந்த இதையும் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு சும்மா ரஃப்பாக இப்படி 4 கட் பண்ணிக்கங்க. ஆனியன், இது போல் கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டு ஒயிட் ப்ரெட்டோ ப்ரௌன் ப்ரெட்டோ ஏதோ ஒரு ப்ரெட்டுங்க. ஒயிட் ப்ரெட் இருந்தால் அதை எடுத்துக்கங்க. இது மாதிரி கட் பண்ணி ஓரங்களை கட் பண்ணிவிட்டு இதுபோல் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சூப்பில் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் சூடாகட்டும். பேன் சூடாகிடுச்சுங்க. பேன் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். ½ டீஸ்பூன் போடுறேனுங்க. ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கலாங்க, கம்மியாக விட்டுக்கலாம். ஒரு ½ டீஸ்பூன் மட்டும் விட்டுறேனுங்க. ஒரு பிரிஞ்சி இலை ஒன்று போட்டுக்கலாம். பூண்டு 3 பல், இஞ்சி 2, இஞ்சி ஒரு இன்ச்சு ஒரு துண்டு கட் பண்ணி போட்டிருக்கிறேனுங்க. டீஸ்பூன் சீரகம் 1/4 டீஸ்பூன், பெப்பர் ஒரு ½ டீஸ்பூன் போட்டுருணுங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு போட்டுருக்குறேனுங்க.
கேரட் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டில் ஒரு ஹாஃப் சைஸ் மட்டும் போட்டிருக்குறேனுங்க. ஏலக்காய் 2, கருப்பு ஏலக்காய் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 4 இது போல் கட் பண்ணி போட்டுருக்கேங்க. இதையும் போட்டுக்கலாம். இந்த செலரியோட தண்டு பகுதி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வருது கொத்தமல்லி தலையோட அந்த தண்டு பகுதி போடுறேன். செலரியோட இது இருந்தால் இது போல் கட் பண்ணி போட்டுக்குங்க, இல்லைன்னா பரவாயில்லை கொத்தமல்லி இதழோட தான் போட்டுக்கலாம். பழமுது நிலையங்கள் கிடைக்கும் செலரி, நான் கிடைக்கலிங்க, நான் அதனால் இது போடுறேன். இதுவும் போடலாம். சால்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போடுறேனுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போடுறேனுங்க. ஒரு பிஞ்ச் இருக்கும். வரமிளகாய்த்தூள், பெப்பர் போட்டிருக்கிறோங்க, மிளகு போட்டிருக்கிறோம், அதனால் கம்மியாக பார்த்து காரம் அளவாக போட்டுக்குங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போடணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க வேகிற அளவுக்கு. சும்மா ஒரு 7-8 நிமிஷம் வெந்தால் போதும். இதில் 3/4 கப் விட்டுருக்குறேன். உங்களுக்கு சூப் எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு, எவ்வளோ தக்காளி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்குங்க. ஒரு 7-8 நிமிஷம் வேகட்டும். ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இந்த பிரெட் துண்டுகளை இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேன் சூடாகட்டும். பேன் சூடாகிடுச்சுங்க. கொஞ்சமாக பட்டர் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டுருக்குங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒயிட் பிரெட் இருந்தாலும் போட்டு கட் பண்ணி போட்டுக்கலாங்க. எது இருக்குதோ அது போல் க்யூப்ஸாக கட் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஸ்டவ் மீடியமில் இருக்குது. இது போடும்போது சூப்புக்குள்ளே போட்டு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இருந்தால் போடலாம், இல்லைன்னா அப்படியே கொடுத்துடலாம், சர்வ் பண்ணலாம். ஆப்ஷனல் தாங்க. ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இது போலவே எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 7-8 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறட்டும். ஆறிடுச்சுங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதையே வடிச்சுக்கலாம். சல்லடை வச்சு நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் அரைச்சு இதே போல் வடிச்சு எடுத்துக்கலாங்க. வடிச்சாச்சு. அதே பேன் வச்சுக்கலாங்க. அரைச்ச அந்த வடிச்ச அந்த தக்காளி விழுத இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி கலந்து விட்டுக்குங்க. அளவாக தண்ணி கலக்கி வச்சுக்கலாம். எல்லாமே வேக வச்சு தான் அரைச்சி எடுத்துருக்குதுங்க. அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. லேசாக கொதி வந்தால் போதும். கொதி வரட்டும். தேவையான அளவுக்கு சால்ட் முதல்ல போட்டிருக்குறேங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால போட்டேன். பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்குங்க. சுகர் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்குறேனுங்க. கண்டிப்பாக சுகர் போடணும். போட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இனிப்பு சுவை கலந்து சூப் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து கார்ன்ஃப்ளவர் வந்து 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுங்க. சோள மாவு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து
எடுத்துருக்குறேனுங்க. ஒரு 1/4 கப் தண்ணி விட்டு கலந்து எடுத்துருக்குறேன். இதையும் போட்டுக்கலாம். இது வந்து சூப் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குங்க, நல்லா இருக்கும். கண்டிப்பாக இது போடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து ஃப்ரெஷ் க்ரீம் ஏதாவது ஒரு ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போடுங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக போடணுங்கிறது இல்லை, போட்டால் கொஞ்சம் க்ரீமியாக சூப் ரொம்ப நல்லாயிருக்கும். வேண்டான்னா விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இதழ் நல்லா வாஷ் பண்ணி பொடியை கட் பண்ணி போட்டிருக்கிறேனுங்க. கலந்து விட்டுக்கலாம். அருமையான தக்காளி சூப் ரெடி. இதில் இந்த பிரெட் துண்டுகள் ஃப்ரை பண்ணினதை போட்டு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. பை.